3, 2, 1, start. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி டுடே டாபிக்ஸ்க்கு வந்து சிமெண்ட் மார்ட்டர் பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி டாபிக் சரிங்களா. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன டாபிக் பார்த்தோன்னா டைப்ஸ் ஆஃப் மார்ட்டர் சரிங்களா, என்னென்ன டைப்ஸ் இருக்குது கலவையில் சொல்லிட்டு அது மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். ஏன்னா நம்ம ஒரு டைம் இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறப்ப கூட என்ன புதுசாக பார்க்குறவங்க இருந்தாங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோவை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ இந்த வீடியோ பார்த்தோன்னா அந்த வீடியோ போய் பார்ப்பாங்களே, ஏன்னா அதுவும் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதனால தான் நம்மளும் சொல்கிறோம் சரிங்களா. ஏன்னா இது ஸ்டார்டிங்கில் இது பார்த்தாங்கன்னா திடீர்னு ஃபுல்லாக நம்ம என்னென்ன சொன்னோம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சரியா. அதனால தான் நம்ம அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோன்னு சொன்னோன்னா அவங்களும் போய்ட்டு அந்த வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம இதை பற்றி சொல்கிறோம் சரிங்களா. நம்ம இன்றைக்கி சிமெண்ட்டை பற்றி பார்க்கலாம் சரிங்களா. என்னன்னு சொல்லிட்டு சிமெண்ட் கலவையில் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் சரிங்களா. சிமெண்ட் மோட்டார் ஈஸியாக கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் மேபி மோஸ்ட்டாக யூஸ் ஆகுது சரியா. வேறு என்ன இருக்குது, என்னென்ன பண்ணுறாங்கன்னா மெட்டீரியல்ஸ் என்னென்ன இது பண்ணுறாங்கன்னா மிக்சர் ஆஃப் சிமெண்ட் சேண்ட் அண்ட் வாட்டர் சரிங்களா. இப்போ கலவைக்கு என்னென்ன தேவைன்னா மேக்ஸிமம் தண்ணியும் மணலும் அதுக்கப்புறம் சிமெண்ட்டு தான் தேவை. இது ரொம்ப மிக்சர்னால் கலக்கிறது, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறாங்க கலக்கி அப்போ தான் ஒரு கலவையாட்டம் யூஸ் ஆகும் சரிங்களா. அதான் சொல்கிறேன், யூஸ் டு பைண்ட் பில்டிங் பிளாக் சரிங்களா. இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா பைண்ட் பண்ணுறதுக்கு. பைண்ட் என்ன தெரியுமா உங்களுக்கு, இப்போ ஒரு செங்கலுக்கு மேலே இப்போ இன்னொரு செங்கலை வைக்கணும், அது நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்கணும், அந்த கலவை போட்டால் மட்டும் தான் ஸ்ட்ராங்காக பிடிக்கும் சரிங்களா. அதை தான் பைண்டுன்னு சொல்லுவோம் சரிங்களா. அதுக்கு அர்த்தம் அதுதான். பைண்டுனா ஒட்டிக்கிறது. இப்போ ரெண்டும் இப்போ கம்மு போட்டால் ஒட்டிக்கிறோம்ல, அதுதான் சொல்லுவோம் பைண்டுன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் சரிங்களா. அதுக்கடுத்து அது பில்டிங் பிளாக்ஸ். இது எதுக்கு யூஸ் பண்ணால் பில்டிங் பிளாக்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுறோம் சரிங்களா. எந்த கட்டடம் யூஸ் பண்ணாலும் நம்ம கலவை இல்லாமல் யூஸ் பண்ண முடியுது சரியா. நெக்ஸ்ட்டு லைக் வந்து என்னென்ன லைக் பண்ணுறாங்கன்னா பிரிக்ஸ் அண்ட் ஸ்டோன். இந்த ரெண்டுத்துக்கு மோஸ்ட்லியாக யூஸ் பண்ணுறாங்க, அதுதான் லைக்ஸ்னு சொல்கிறாங்க. லைக்ஸ்னால் என்னென்னத்துக்கெலாம் இது யூஸ் ஆகுன்றது அதெல்லாம் லைக் பண்ணி யூஸ் பண்ணுறாங்கன்னா அதுதான் செங்கலுக்கு. அப்புறம் இந்த கல்லுனா கட்டப்பா அந்த இதுக்கு கூட யூஸ் பண்ணுவாங்க சரிங்களா. அதான் ஸ்டோனுன்னு சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்காங்க சரியா. நெக்ஸ்ட்டு வந்து டுகெதர் அண்ட் ஆல்சோ ஃபார் பிளாஸ்டரிங்னா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டிங்கன்னா சைட்டில் வந்து பூசு வலைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் சரிங்களா. அது பேர் தான் பிளாஸ்டரிங் இங்கிலீஷில். நிறைய பேர் தெரியாது பிளாஸ்டரிங்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணேன் சரிங்களா. இப்போ சைட்லலாம் ஒரு லெவலுக்காக பூசுவோம்ல, ஷைனிங்காக சரிங்களா, அதுதான் பிளாஸ்டரிங். அண்ட் ரெண்டரிங் சர்ஃபேஸ் ஒரு ஸ்மூத்தாக இருக்கும்ல, அதனால தான் இந்த ரெண்டரிங் சொல்லிட்டு சொல்லுவோம் சரிங்களா. சர்ஃபேஸ் வந்து ஷைனிங்காகவும் இருக்கும் அண்ட் இதுவாகனாலும் இருக்கிறதுனால தான் சைடில் மேக்ஸிமம் பண்ணுறாங்க. ஒருத்தர் அது பண்ணாமல் மோஸ்ட்லி இந்த ஒயிட் வாஷிங் பண்ணுவாங்க சரிங்களா. சிமெண்ட்டை மிச்சம் பண்ணுறதுக்காக, காஸ்ட்டு மிச்சம் பண்ணுறதுக்காக அது மாதிரி டேரெக்டாக பண்ணுவாங்க. ஒருத்தர் அது பண்ணாமல் டேரெக்டாக ஒயிட் வாஷிங் போயிடுவாங்க. ஒயிட் வாஷிங்னா ஒன்றும் இல்லை, இப்போ பெயிண்ட் மாதிரி வரும் சரிங்களா. உங்களுக்கு நிறைய பேர் தெரியும், மேக்ஸிமம் பெயிண்ட் மாதிரியே ஒரு க்ரீம் வரும் சரிங்களா. அதை தடவிட்டால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக போயிடும் சரிங்களா. அது நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க இப்போதைக்கு, அதனால் அதுவும் கான்சன்ட்ரேஷன் போகுது சரிங்களா. அதனால் நிறைய இருக்குது. இதை பற்றி நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோலையும் இந்த வீடியோவில் ஷார்ட்டாக முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம லெத்தாக போகிறது நான் ட்ரை பண்ணுறேன், இதோட கண்டினியூஷன் சரிங்களா. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பார்த்துட்டு போங்க சரிங்களா. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்லேயே பண்ணுங்கள் சரிங்களா. மேக்ஸிமம் கான்டாக்ட் பண்ணுறது தான் ஓகே. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு பெல் ஆலில் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். திஸ் வீடியோ ஸ்பான்சர் பை BuyMote e-shopping. Thank you friends. Tata. Bye bye.